ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 பேரும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். இவங்க தான் அது ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ. அன்றைக்கெலாம் நைட் என்னை பார்த்து குலைச்சிட்டு இருந்தாங்களே, அது இவங்க நம்மளை பார்த்து குலைக்கிறதான். பகலில் வந்து பிஸ்கெட்டு கேட்டுட்டு பின்னாடியே சுற்றுறதான். அவங்க பிஸ்கெட் போடலாம். ராத்திரியில் என்னை பார்த்து குலைச்சிட்டு பிஸ்கெட்டாக கேட்குற, பிஸ்கெட்டே பார்க்குது பாருங்கள். இந்தா சாப்பிடு. இவர் பயங்கரமான கேடி. இவர் மற்றவங்களுக்கும் கொடுக்காம இவரே சாப்பிட்ருவார். சாப்பிடு பிஸ்கெட்டை. இப்போ நல்லா பிஸ்கெட் சாப்பிடுங்கன்னா நைட் என்ன பார்த்தீங்கன்னா கொலைங்க ரோட்டில். இந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸை நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கிற இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் பிஸ்கெட் வாங்கி போட்டு அவங்கள வந்து பசியிலேருந்து காப்பாற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு சூப்பரான